Hi friends, welcome to the channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம பத்தி பார்க்க போறோம் அப்படினா பார்த்தோம்னா இந்த நெஸ்ட் பாக்ஸ். சோ இந்த wooden nest boxல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் and negatives பத்தி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு தீபாவளி திருநாள். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஃபிஷ் அண்ட் பெட்ஸ் ஹாபி சார்பாக இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிட்டோம்னா இந்த நெஸ்டிங் பாக்ஸ். ஸோ இந்த நெஸ்டிங் பாக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டாலே வந்து ப்ரீடிங் பேர்ட்ஸ் வந்து ப்ரீட் பண்ண போகிறோம் அப்படின்னாலே வந்து இந்த சின்ன பேர்ட்ஸ்லேருந்து பெரிய பேர்ட்ஸ் போகிற வரைக்கும் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னா வந்து இந்த ஃபின்ச்சஸ்னால் பேஸ்கெட் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பாட்டு. ஸோ இது ரெண்டு வந்து காமனாக யூஸ் பண்ணிட்டே இருப்போம். பட் இது அப்படியே வந்து காக்டெயிலு சன்கோனூர் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாட்டுக்கு வேலையே இருக்காது. எல்லாருமே வந்து பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுற இந்த பாக்ஸஸ் வந்து நம்ம சின்ன பேர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத தாராளமாக வந்து பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த நெஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்லி வந்து வுட்டனில் தான் வந்து மேட் ஆகிருக்கும். ஸோ வந்து இந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் இருக்குது, பட் வந்து அதை யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. மேஜராக வந்து இந்த ஃபின்ச்சஸ் அதுகளுக்கு வேணால் அந்த சின்ன சின்ன இந்த கார்ட்போர்டு பாக்ஸ் பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் மோஸ்ட்லி வந்து நெஸ்ட் பாக்ஸ் அப்படின்னாலே வந்து வுடன் பாக்ஸ் தான். ஸோ இந்த நெஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிறதுல வந்து என்ன அட்வான்டேஜஸ்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா சைஸஸ் வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும். நீங்கள் வந்து கஸ்டமைஸ் சைஸஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய பேர்ட்ஸ் வளர்த்தாலும் சரி, ஈவன் மெக்காவ்ஸ் நீங்கள் வளர்த்தாலுமே வந்து அதுக்கான நெஸ்ட் பாக்ஸ் கூட அவைலபிள் இருக்கும். பட் பாட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் தேட முடியாது. பாட்டோ இல்லை வேறு எதனாலுமே சொல்கிறேன் கம்பேரிட்டிவ்லி இந்த நெஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சைஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன பேர்ட்ஸ்லேருந்து நீங்கள் வந்து இப்போ பஜ்ஜீஸ்க்கு எடுத்தாலுமே ஒரு நெஸ்ட் பாக்ஸ் இருக்கும். அதே மாதிரி பெரிய பேர்ட்ஸ் சன்கோனரோ மெக்காவ் எடுத்தாலுமே வந்து அதுக்குமே வந்து கண்டிப்பாக வந்து நெஸ்ட் பாக்ஸ் வந்து கஸ்டமைசபிளாக வந்து நீங்கள் செஞ்சு வாங்கிக்கலாம். அவைலபிளாகவே வந்து இருக்கும், மார்க்கெட் வந்து அவைலபிளாகவே இருக்கும். ஸோ இந்த சைஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து ப்ரீடிங் எடுக்கிறப்ப வந்து இந்த ஒரு நெஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்துட்டோம்னா இதோட ஷேப்பு. ஸோ இதோட ஷேப் எப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஓவலாக இருக்காது, ஸ்கொயராக தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்கொயராக இருக்கிறனால என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா ஸ்பேஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 200 ரூபாய்க்கு வந்து ஒரு நெஸ்ட் பாக்ஸ் வாங்குறீங்க பட்ஜெட்ஸ்க்குனா அந்த நெஸ்ட் பாக்ஸோட சைஸ் எவ்வளோ பெருசு இருக்கும்னா அதுக்குள்ளேயே வந்து 5 சிக்ஸுமே வந்து ஃபுல்லாக வந்து வளர்கிற மாதிரி சைஸ் இருக்கும். அதே மாதிரி பேரண்ட் பஸ் உள்ளே உட்காந்தாலுமே வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஏர் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். இடமும் வந்து பெருசாக இருக்கும். கம்பேரிட்டிவ்லி வந்து நீங்கள் ஒரு பாட்டு வந்து அந்த ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் வாங்குறீங்க அப்படின்னா ஸோ மேக்ஸிமம் இப்போ அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து வராது, ஒரு 150 ரூபா 100 ரூபா அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அந்த சைஸில் வந்து நீங்கள் பாட்டு வாங்கினா அது ரொம்ப பெருசாகவும் இருக்கும். அதை நீங்கள் உள்ளே வைக்கிறதுக்கு இடம் தெரியணும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை நிறையா வரும். ஸோ அதுக்காண்டி நீங்கள் அந்த மாதிரி டயத்தில் வந்து நீங்கள் இந்த நெஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிற நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே காம்பேக்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சைஸ் இடம் வந்து ரொம்பவே பெருசாக இருக்கிறனால ஈஸியாகவே 5 சிக்ஸ் 6 சிக்ஸ்னாலுமே வந்து அந்த நெஸ்ட் பாக்ஸ்க்குள்ளே ஃபுல்லாக வந்து வளரும். ஸோ இதுக்கப்புறம் இருக்கிற அட்வான்டேஜ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஈஸியாக வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இப்போ ஒரு பாட்டு இதை வேறு ஏதாவது வந்து நீங்கள் வைக்கணும்னா வந்து அதை கம்பியை சுற்றி அதை தூக்கி கேஜுக்குள்ளே வச்சு கட்டி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இன்னொன்று வந்து வெயிட்னால வந்து கீழே இறங்கும், அந்த கேஜ் வந்து உடையிற சான்ஸ் இருக்குது. பட் இந்த நெஸ்ட் பாக்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா மேக்ஸிமம் வந்து இந்த நெஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிற வந்து கேஜுக்குள்ளே வைக்க மாட்டாங்க, கேஜுக்கு வெளியே தான் வைப்பாங்க. ஸோ அப்படி வைக்கிறப்ப என்ன ஆகும்னா இதிலே வந்து ஒரு சப்போர்ட் குச்சியும் வந்துடும். ஸோ அந்த குச்சியை வந்து அந்த கேஜோட மெஷ்ஷில் வந்து லாக் ஆகிறனால ஈஸியாகவே வந்து அந்த பாக்ஸ் வந்து எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலுமே வந்து அதை வந்து ஈக்குவலாக வந்து தாங்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து வெளியே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணனால கேஜுக்குள்ளே வந்து ஸ்பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். மேக்ஸிமம் வந்து பாட்டோ இல்லை வேறு எதுனாலுமே வந்து நீங்கள் கேஜுக்குள்ளே தான் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி வைக்கிறப்போ வந்து கேஜில் இருக்க ஒரு காவாசி ஸ்பேஸை வந்து அந்த பாட்டே வந்து ஆக்குபை பண்ணுற மாதிரி இருக்கும். பட் பாக்ஸ் அப்படியே நீங்கள் போயிட்டீங்களா சுவிட்ச் ஓவர் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து நீங்கள் கேஜுக்கு வெளியே வைக்கிறனால கேஜ் ஸ்பேஸ் வந்து ரொம்பவே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நல்லா சப்போர்ட்டாகவும் வந்து ஒரு குச்சி இருக்கனால சப்போர்ட்டாக வந்து நிற்கும் இந்த பாக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட் அட்வான்டேஜ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும் அக்சஸ் பண்ணுறதுக்கு. எப்படின்னா வந்து சப்போஸ் சிக்ஸ் வந்திருக்கா இல்லையா இல்லை முட்டை வச்சுருக்கா இல்லையாங்கிறத வந்து பேர்ட்ஸ் வெளியே இருக்கிறப்ப நீங்கள் வெளியே ஃபிட் பண்ணுறதுனால ஈஸியாகவே வந்து ஒரு நாப் வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே முட்டை இருக்கா இல்லை சிக்ஸ் எத்தனை சிக்ஸ் இருக்குது இந்த மாதிரி வந்து ஈஸியாக பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து ஹேண்ட் ஃபீடிங்கை தான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தீங்கன்னா நீங்கள் பாட்டு வச்சா ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும் நீங்கள் சிக்ஸ் எடுக்கிறதுக்கு. பட் வந்து இந்த மாதிரி பாக்ஸாக வந்து நீங்கள் ஃபிட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை கரெக்டாக ஒரு 10 நாள் 11 நாள் ஆகிறப்பே வந்து அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற சிக்ஸை வந்து ஈஸியாகவே வெளியே எடுத்து நீங்கள் ஹேண்ட் ஃபீட் பண்ணி டேம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த டேமிங் பர்பஸ்க்குமே வந்து இந்த பாக்ஸ் அப்படிங்கிற வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸுக்கு வந்து ஒரு ப்ரைவசியான ஸ்பேஸ் வந்து இந்த பாக்ஸில் வந்து ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். நீங்கள் ஈஸியாகவே பார்த்துருக்கலாம். இந்த பாக்ஸ் அப்படிங்கிறதுல வந்து
அந்த பேர்ட்ஸ் உள்ளே போகிற அளவுக்கு மட்டும் தான் ஓட்டை இருக்கும் தவிர வந்து அந்த பேர்ட்ஸ் வந்து அந்த பாக்ஸ்குள்ளே போயிட்டாலே வந்து வெளி உலகத்தில் வந்து என்ன நடக்குது என்னங்கிறதே வந்து தெரியாது. அதனால் வந்து ரொம்பவே செக்யூர்டாக வந்து ஃபீல் பண்ணும் இந்த பாக்ஸை. ஸோ அதனாலே வந்து இந்த ப்ரீடிங்கு அப்படின்னாலும் சரி, இந்த ஹேட்சிங்கு, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கம்பேரிட்டிவ்லி வேறு எது நீங்கள் கம்பேர் பண்ணாலுமே வந்து அது இந்த ஓட்டை வந்து பெருசாக இருக்கும், அதே மாதிரி வந்து ஈஸியாக விசிபிளாக இருக்கும். பட் இந்த பாக்ஸ் அப்படிங்கிற வந்து நம்ம ஃபிட் பண்ணுறதே வந்து இந்த சைடு வைஸில் ஃபிட் பண்ணுறதுனால நம்ம எவ்வளோ எட்டி பார்த்தாலுமே வந்து பேர்ட்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் நிம்மதியாக இருக்கும், பயப்படாமல் இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த பாக்ஸில். சரி, ஓகே ப்ரோ, இவ்வளோ அட்வான்டேஜ் சொல்கிறீங்க, இந்த பாக்ஸில் வந்து வேறு டிஸ்அட்வான்டேஜ் எதுவுமே கிடையாது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்அட்வான்டேஜும் வந்து இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த அட்வான்டேஜ் இருந்தால் கண்டிப்பாக டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். ஸோ இது வரைக்கும் பார்த்து இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் இதே மாதிரி நிறையா வீடியோஸ் பண்ணுறது எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பார்க்க ஆரம்பிங்க. ஸோ டிஸ்அட்வான்டேஜ். ஸோ இந்த டிஸ்அட்வான்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த வுட்டன் பாக்ஸ் எல்லாமே வந்து பேர்லேயே இருக்குது, வுட்டன் பாக்ஸ் தான். ஸோ இந்த மர பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து பழசாக ஆக வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வர்றதுக்கு மாதிரி நிறையா சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரையாக இருக்கோ அது வரைக்கும் தான் சேஃபு. இது வந்து ஈரமாயிட்டா பெரிய பிரச்சனையாக ஆயிரும். ஈரமாயிட்டால் வந்து பாக்ஸ் வேகமாக உடஞ்சி போயிடும். உடையிறத விட வந்து நிறைய பூச்சிகள் வந்து வரதுக்கு ஃபார்ம் ஆகிறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸை வந்து ட்ரையாக வந்து மெயின்டைன் பண்ணணும். வெட்ட ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடு அப்படின்னு நினச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வெட்ட ஆகிட்டால் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து காயாது. அதே மாதிரி வந்து உள்ள பேர்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதுகளுக்கு வந்து வேகமாகவே சளி பிடிக்கிறது நிறையவே சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் வந்து இந்த பாக்ஸ் வந்து எம்டியாக நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இந்த பூப்பெலாம் வந்து அதிகமாக போக ஆரம்பிச்சிடும். சிக்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும், நிறைய வந்து பூ போக ஆரம்பிச்சிடும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு வின்டர் சீசன் வந்து காயாமல் அப்படியே ஈரமாகவே இருந்துச்சுன்னா நிறையா ஜெர்ம்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும் நிறைய சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது வுட்டன் பாக்ஸ்னால ஈரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து காயாது. ஸோ இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி எதுவுமே வந்து அது மேலே படாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பாக்ஸில் வந்து மேக்ஸிமம் வந்து வாட்டர் எதுவுமே வந்து ஸ்ப்ரிட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் குளிச்சுட்டு உள்ளே போகாத மாதிரி வந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். மேக்ஸிமம் வந்து இந்த தண்ணி அப்படிங்கிறது இந்த வுட்டன் பாக்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய ஒரு தொல்லை அப்படின்னே வந்து நம்ம சொல்லிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே நெஸ்டிங் மெட்டீரியல் வச்சா மட்டும்தான் பேர்ட்ஸ் போகிற பூப்பு எல்லாமே அந்த நெஸ்டிங் மெட்டீரியல் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த நெஸ்டிங் மெட்டீரியல் சூப்பராக வந்து அப்படியே இழுத்து விட்டிங்கன்னா பாக்ஸ் வந்து க்ளீனாக இருக்கும், ஈரம் ஆகாது. ஸோ நீங்கள் வந்து எந்த பேர்ட்ஸ் வச்சுனாலும் சரி மரத்தூளோ மணலோ இல்லை ஏதோ ஒரு நெஸ்டிங் மெட்டீரியல் கண்டிப்பாக இந்த பாக்ஸ்குள்ளே வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் உங்களோட பாக்ஸை வந்து சேஃபாக வந்து காப்பாற்ற முடியும். நெக்ஸ்ட்டு வந்து எக் ரோல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை என்ன பண்ணுறோம், எக் ரோல்னால் என்னென்னா 5 முட்டை 6 முட்டை போடுது உங்களோட பேர்ட்ஸ்னா அந்த எல்லா முட்டையும் வந்து ஒரே டேரக்ஷனில் நிற்காது. அந்த பக்கம் இந்த பக்கம்னு ஓடுறதுக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஷேப் வந்து ஓவலாக இருக்கும். ஸோ ஓவலாக இருக்குன்னா எல்லா முட்டையுமே நடுவில் இருக்கும். பேர்ட்ஸ் வந்து உட்காந்து அடகாக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பட் இது வந்து ஸ்கொயராக இருக்கிறனால ஒரு 2 முட்டை வந்து தள்ளி போகிறது நிறைய சான்ஸ் இருக்குது. அதனாலே அந்த முட்டை ஹேட்ச் ஆகாமல் போகிறதுக்கும் நிறையவே வந்து சான்சஸ் இருக்கனால இந்த ஒரு பிரச்சனையுமே இருக்குது இந்த ஃப்ளாட் சர்ஃபேஸ்னால. ஸோ இந்த ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்கிறனால நீங்கள் நெஸ்டிங் மெட்டீரியல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்த்தோம்னா ப்ரீடிங் டிஸ்டர்பன்சஸ் வந்து கண்டிப்பாக வந்து இதில் வந்து இருக்குது. அது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் அடிக்கடி போய் இந்த பாக்ஸ் வந்து ஈஸியாக திறந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளியே இருக்கனால அடிக்கடி நீங்கள் திறந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டு ப்ரீடிங் பண்ணால் போகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிக்கலாம், இல்லைனா நெகட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களோட ஆக்டிவிட்டிஸ் தான். ஸோ இதை சேஞ்ச் பண்ணிட்டாலே வந்து எந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இல்லாமல் இந்த ப்ரீடிங் பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட பேர்ட்ஸ் வந்து ப்ரீட் பண்ணுறதுக்கு. ஸோ ஓவரால் இந்த வீடியோவில் வந்து பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் ஆஃப் ப்ரீடிங் பாக்ஸ் அதாவது நெஸ்ட் பாக்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்து நம்மளோட சேனல் ஃபிஷ் பெட்சாபி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து ஃபஸ்ட் கமெண்ட் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.